மினியேச்சர் குக்கிங் தமிழ் சேனல் பார்க்க வந்த உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். என்னங்க வீட்ல எல்லாரும் சேஃபா இருக்கீங்களா? இந்த லாக்டவுன் முடிகிற வரைக்கும் வெளியில எங்க போகாதீங்க, நானும் சேஃபா இருக்கேன். உங்களுக்கு சடனா ஃபீவர், கோல்ட் இந்த மாதிரி கொரோனா சிம்டம்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா உடனடியாக பக்கத்துல இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி உள்ள எல்லாத்துக்குமே நல்லது. நீங்க இப்பதான் எங்களுடைய சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. எங்க நம்ம ஊர்ல கொரோனா பரவல் வேற அதிகமாயிடுச்சுங்க. வெளியில போகும்போது மாஸ்க் போட்டுட்டே போங்க, கழட்டிடாதீங்க. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். மாஸ்க் மட்டும் போட்டா பத்தாதுங்க, சானிடைசரையும் பையிலேயே வச்சுக்கோங்க. அப்பப்போ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிம்மா, என்கிட்ட ஏற்கனவே இருக்கு, நான் பாத்துக்கிறேன். இந்த அட்வைஸ் எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் சேர்த்து தான். மக்களே மறக்காம வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்க. ஹேண்ட் சானிடைசரையும் அப்பப்போ யூஸ் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் கொரோனால இருந்து தப்பிக்க முடியும். பாத்துக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா இருமிட்டு இருக்கீங்க இப்படி. அதாம என்னன்னு தெரியல, 2 நாளா ஒரே இருமலா இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, உங்களுக்கு ஒரு கஷாயம் பண்ணி தரேன். அதை குடிச்சிங்கன்னா 2 நாள்ல இருமல் சளியெல்லாம் போயிடும். அதுல அப்படி ஒரு மேஜிக் இருக்கு. அப்படியாமா? அப்ப எனக்கு உடனே செஞ்சு கொடு, என்னால இதை தாங்கவே முடியல. இதோ உடனே செஞ்சு தரேங்க. நாம இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் இந்த உரல்ல தான் இடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கஷாயத்துக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் சொல்றேன் பாருங்க. சொன்ன உடனேவே எல்லாம் வந்துடுச்சு. மல்லி, சோம்பு, மிளகு, சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, இது எல்லாமே மருத்துவம் குணமுடைய பொருட்கள் தான். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது எல்லாமே நம்ம சேர்த்து தான் இன்னைக்கு நம்ம கஷாயம் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா மல்லி சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு சோம்பையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமா மிளகு சேர்த்துக்க போறோம். அடுத்து சுக்கு, சித்திரத்தை, அடுத்து திப்பிலி. திப்பிலி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சளி, இருமல் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். அதுக்காக தான் இந்த கஷாயத்தில் திப்பிலியும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இப்போ இந்த எல்லாத்தையும் நல்லா இடிங்க. கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும், பரவாயில்ல, நல்லா இடிங்க. எவ்வளவு நேரம் இடிக்கிறது? சாபா, முடியலப்பா என்னாலே. பாருங்க, இப்ப நம்ம எல்லாத்தையும் நல்லா இடிச்சாச்சு. இப்ப நம்ம இடிச்சு வச்ச பவுடரை ஒரு பவுலுக்கு மாத்திடலாம். இந்த பொடியை நீங்க அப்பப்ப செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சு டப்பால போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்ப உங்களுக்கு செஞ்சு காட்டணுங்கிறதுக்காகவே இப்ப உங்களுக்கு தனியா இடிச்சு காட்டினேன். இத ஓரமா வச்சிடலாம். இப்ப நம்ம கஷாயம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பத்த வச்சிருங்க. அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு, பாத்திரமும் சூடேறிடுச்சு. இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடாயிடுச்சு. நாம இடிச்சு வச்சிருக்கிற பொடி 1/2 ஸ்பூன், அதுக்கப்புறமா நம்ம கருப்பட்டியவும் சேர்த்துக்கலாம். இத பனை வெல்லம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கருப்பட்டியவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி கஷாயத்துக்கு கருப்பட்டி சேர்த்துருந்து நல்லா டேஸ்டா இருக்குங்க குடிக்கிறதுக்கு. குழந்தைங்க கூட குடிச்சுக்குவாங்க. கஷாயம் கொஞ்சம் கொதிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு போர் அடிச்சுச்சுன்னா வாங்க, சுத்தி என்னென்ன பொருள் வச்சிருக்கோங்கிறத ஒன்ஸ் பாத்துருங்க. பாருங்க, இப்ப கஷாயம் கொஞ்சம் கொஞ்சமா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, இப்ப கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி கீழே வச்சிடலாம். இப்ப நம்ம ரெடி பண்ண கஷாயத்தை ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். ஃபர்ஸ்ட் யாருக்கு சளி இருக்கோ அவங்களுக்கு கொடுங்க. சளி 2 நாள்ல சிட்டா பறந்து போயிடும். ஏங்க, இந்த கஷாயத்தை குடிங்க, 2 நாள்ல உங்களுக்கு சளி சிட்டா பறந்து போயிடும். சரிம்மா, நான் குடிச்சிடறேன். இந்த கஷாயத்தை நீங்க 2ல இருந்து 3 நாள் தொடர்ந்து குடிச்சு வந்தீங்கனாலே உங்களுக்கு சளி, இருமல் எல்லாமே சரியாயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மினியேச்சர் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க.